ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வார்ம் வெல்கம் டு அவர் சேனல் சீரீஸ். நாங்கள் தாரா. எல்லாருமே ரொம்ப சேஃபாக ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் விஷ் யூ ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. உங்களுடைய பர்ஃபெக்டான வேலண்டைனுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை யார் யாரெல்லாம் லவ் பண்ணுறாங்களோ, லவ்வர்ஸ் மட்டும்தான் வேலண்டைன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற எந்த ரூலுமே கிடையாது. உங்களை யார் அதீதமாக லவ் பண்ணுறாங்க, உங்களுக்கு யார் அந்த லவ்வை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கூடையுமே இந்த வேலண்டைன்ஸ் டேவை ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். விஷ் யூ ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே செல்லக்குட்டீஸ். இந்த டே மாதிரி எல்லா டேவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். எல்லா டேஸுமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான வேலண்டைன்ஸ் டேவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவ் இன் தி ஏரோடைய நாவல் வெர்ஷன் பார்க்கலாம். யாருக்கு நெக்ஸ்ட் நாவல் வெர்ஷன் கேட்கும்போது எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கேட்டது லவ் இன் தி ஏரோடைய தான் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது ஏன் உங்களுக்கு அவ்வளோ பிடிச்சது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு என்னவோ ஃபர்ஸ்ட் லீடிங் கப்பில் விட செகண்ட் லீடிங் கப்பலோட ஸ்டோரி ரொம்ப நல்லா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதை நான் 2 பார்ட்டாக போடுவேன். ஒன்று நம்ம பயு அண்ட் ரெயினோட இது, இன்னொன்று பிரபை அண்ட் ஸ்கையோட இது. இவங்க 2 பேரோட கப்பலோட ஸ்டோரியும் தனித்தனியாக தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டோரி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதை பற்றின ஃபீட்பேக்ஸ் என்ன இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இதை தாண்டி வேறு ஏதாவது நாவல் வெர்ஷன் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். விதவுட் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாரோட மைண்ட்லேயுமே இந்த கொஷின் ஓடிக்கிட்டே இருக்கும், இந்த அக்காவுக்கு என்ன தான் பிரச்சனை, இது பாட்டுக்கு வருது, ஒரு 10 நாள் வீடியோ போடுது, 1 மாதம் காணாமல் போயிடுது, எங்கே தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாரோட மைண்ட்லேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். அண்ட் ரியலி வெரி சாரி. எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் ரொம்ப கன்சர்னிங்கான நிறைய மெசேஜஸ் இருந்துச்சு. உண்மையாகவே பக்கத்தில் இருந்து யாரோ ஒருத்தவங்க நம்மளை பிடிச்சும் பிடிக்காம நீ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறத விட எங்கேயோ இருந்து நம்மளை யாருன்னே தெரியாமல் ஒருத்தவங்க நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப கன்சர்னாக கேட்குற அந்த வேர்ட்ஸுக்கு நிறைய வேல்யூ இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். லிட்ரலி தினமும் அட்லீஸ்ட் எங்கிட்ட ரொம்ப நேரம் கான்வர்சேட் பண்ண முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஹாயாவது சென்ட் பண்ணுற நிறைய பேர் இருந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. என்னால் உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேச முடியாது, ஆனால் அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஹாய் அனுப்புகிற அளவுக்கு எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாய் அனுப்புகிற அந்த பர்சனுக்கு கூட என்னால் ரிப்ளை பண்ண முடியல அப்படிங்கிறத நான் லிட்ரலாக ஒத்துக்கிறேன். அவங்கக்கிட்ட நான் அப்பாலஜைஸும் பண்ணிக்கிறேன். பிகாஸ் எல்லாருக்கும் எல்லா டைம்லையும் என்னால் ரிப்ளை பண்ண முடிய மாட்டேங்குது. பிகாஸ் ஐ எம் நாட் ஃபீலிங் வெல் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிற ஒரு பர்சனே கிடையாது. என்னவோ தெரியல, அந்த லாஸ்ட் இயர் அந்த எண்டில் இருந்தே நான் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு ரீசனால் எனக்காகவோ இல்லை என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவோ யாருக்காவது ஒருத்தருக்காக அடிக்கடி நான் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் இப்போ தான் என்னோடய உடம்பெல்லாம் கொஞ்சம் தேறி வந்திருக்கு. சரி, அட்லீஸ்ட் சேனலில் ஏதாவது 1-2 வீடியோஸாவது போடுவோம் அப்படிங்கிறதுனால தான் வீடியோஸை ஸ்டார்ட் பண்ணுறேன். அண்ட் யாருக்காவது நான் இன்ஸ்டாகிராமில் ரெகுலராக மெசேஜஸ் அனுப்பி நான் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா ஐம் ரியலி வெரி சாரி. அந்த மெசேஜஸ் எல்லாத்தையுமே நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கிளியர் பண்ணவும் ட்ரை பண்ணுறேன். அண்ட் விதவுட் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லவ் இன் தி ஏரோடைய நாவல் வெர்ஷன் சாப்டர் 1 சாப்டர் டைட்டில் ஓப்பன் ஹவுஸ் அண்ட் ஓப்பன் மைண்டு. ஓப்பன் ஹவுஸ் அண்ட் ஓப்பன் மைண்டா அப்படின்னா என்ன? இந்த ஸ்டோரி எங்கே ஆரம்பிக்குது? யாரோட லைஃப்பை டிஃபைன் பண்ண போகுது? யாரோட லைஃப்பை டிஃப்ரெண்ட் ஆக்க போகுது? யாரோட லைஃப்பை டிசைன் பண்ண போகுது? எப்படியெல்லாம் அதை ட்ரா பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். லவ் இன் தி ஏரோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி, அதுவும் பயு ரெயின் கப்பலில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேர் நடுவுலையுமே இருக்கிற அந்த அன்மியூச்சுவலான ஒரு ரிலேஷன்ஷிப். 2 பேருக்கு நடுவுலையுமே ரொம்பவே ஒரு மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு அன்மியூச்சுவலான ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் 2 பேரும் பார்க்காமலே லவ் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்த பார்க்காமலே பண்ணுற அந்த லவ், அவங்க கொடுக்குற அந்த சின்ன சின்ன ஹிண்ட்டு, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் அது உனக்கு கேட்காது, உனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்கிறேன். அந்த ஸ்வீட்டான மொமெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அப்படி தான் அந்த லைஃப்பும் ஸ்டார்ட் ஆகுது. அது யார்கிட்ட தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம ஸ்டோரி எங்கேருந்து ஆரம்பிக்க போகுது? ஆப்வியஸாக நம்ம ஃபர்ஸ்ட் ஹீரோ ரெயின் கிட்டேருந்து ஆரம்பிக்க போகுது. ரெயின் இப்போ தான் அவனோட ஹை ஸ்கூலில் முடிச்சிருக்கான். இஸ் அ குட் ஸ்டூடெண்ட். இஸ் அகாடமிக்லேயும் அவர் ரொம்பவே நல்லா படிக்கிற ஒரு பையன். ரொம்ப ஒரு வெல் ஸ்கோர்டாக அவனுடைய ரொம்ப ஒரு ப்ரீவியஸான ட்ரீம் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது. ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறது அவனுடைய எத்தனை நாள் கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பையன் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அது ரொம்ப பெரிய ஒரு பிக் ட்ரீமாகவே வச்சுட்டு இருந்திருக்கான் அவனுக்குள்ள. அவனை பொறுத்த வரைக்கும் வீடு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு செங்கல், சிமெண்ட்டு, மரம் இது மட்டும் கிடையாது.
அதில் நிறைய ட்ரீம் இருக்குது, நிறைய பேரோட லைஃப் அதில் இருக்குது, நிறைய பேரோட ஒர்க் அதில் இருக்குது. அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு இடத்த நம்ம க்ரியேட் பண்ணுறது, அதை டிசைன் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்வீட்டான மூமெண்ட் அப்படிங்கிறது நம்ம ரெயினுடைய ரொம்ப பெரிய ஒரு தாட். ரெயின் பார்த்திங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ஆர்கிடெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ட்ரீமாகவும், அதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இந்த காம்படிட்டிவான வேர்ல்டில் எவ்வளோ காம்படிட்டிவாக இருக்கணும், அந்த காம்படிட்டர்ஸ் கூட சேர்ந்து எவ்வளோ வேகமாக ஓடணும் அப்படிங்கிறதையும் நம்ம ரெயின் பழக ஆரம்பிச்சிருக்கான். அண்ட் இவனோட ஸ்கூலிங் டேஸ் முடிஞ்சிருக்கு. அகாடமிக்ஸில் ஒரு நல்ல ஸ்கோரோட அவன் வெளியில் வந்திருக்கான். ஸோ இந்த ஸ்கோர்ஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு மட்டும் இவன் யூனிவர்சிட்டிக்குள்ளே போக முடியாது. யூனிவர்சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். இன்னும் 2 monthஸில் அந்த எக்ஸாம் வரப்போகுது. அந்த 2 monthsக்கு முன்னாடி வரப்போகிற இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட் இருக்குது. இந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டில் நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்கள் தான், நம்ம ஏற்கனவே நம்ம சீரீஸ் வெர்ஷன்லலாம் பார்த்துருப்போம். ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்ன்றது ஆல்ரெடி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் என்னெல்லாம் இருக்குது, என்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்ன மாதிரியான எஜுகேஷன் லெவல் இருக்குது, என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான சீனியர்ஸ் இருக்காங்க, மென்டர்ஸ் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்க, ப்ரொஃபஸர்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற விஷயம் தான் இந்த ஓப்பன் ஹவுஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஹவுஸ்க்கு இவனுக்கு பிடிச்ச ஒரு யூனிவர்சிட்டியோடைய அந்த இன்விடேஷன் அவனுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இவன் சேரில் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப நர்வஸாக இருக்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. கையில் அந்த லீஃப்லெட்டோட ரொம்ப டென்ஷனாக, ஒரு பதட்டமாக, என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் நம்ம லைஃப் எப்படி போக போகுது, இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகுமா ஆக மாட்டோமா, நான் என்னோட கனவை நிறைவேற்ற போகிறேனா இல்லையா அப்படிங்கிற ரொம்ப பெரிய கனவோட, ரொம்ப பெரிய குழப்பத்தோட நம்ம பையன் அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டுக்கு போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. நான் சொன்ன மாதிரி தான் நம்ம ரெயினுடைய ரொம்ப பெரிய ட்ரீம் அப்படிங்கிறது பிகம் அ ஆர்கிடெக்ட். ஸோ அந்த ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. காம்படேட்டிவ் வேர்ல்டில் காம்படிட்டர்ஸ்க்கு நடுவில் அவங்களோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து இவனும் கூட சேர்ந்து ஓடினா மட்டும்தான் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி இவனுக்கு பிடிச்ச யூனிவர்சிட்டியில் பிளேஸ்மெண்ட் ஆகி அங்கேருந்து அதுக்கப்புறம் அவனுடைய டாக்குமெண்ட் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பர்ஃபெக்ட் ஆர்கிடெக்ட் ஆகி அவனுக்கு ஒரு நல்ல இடத்துல பொசிஷனும் கிடைக்கணும். ஸோ இதுக்காக அவன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸ்கூல் டேஸ்லேருந்து அது நிறைய பண்ணியிருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல அகாடமிக் ஸ்கோர்ஸ் இருக்குது அவன்கிட்ட. ஸோ அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். பையனோட ரொம்ப பெரிய ஒரு ஆசை அப்படிங்கிறது ஒரு ரொம்ப அழகாக ரொம்ப பெரிய பில்டிங்ஸ் கட்டணும், ரொம்ப பெரிய ஒரு வீடு கட்டணும். அதில் இல்லாமல் அந்த வீடுன்றது ஒரு ட்ரீமாக இருக்கணும். ஒரு வீடை ட்ரீமாக நினைக்கிற ஒரு பர்சனுக்கு அந்த வீட்டை நம்ம கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பையனோட ரொம்ப பெரிய ட்ரீம். அதுவும் இல்லாமல் ரொம்ப சீக்ரெட்டாக அவன் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அவங்களுக்கு வீடு இருக்குது, பட் இருந்தாலும் அவன் ஆர்கிடெக்ட் ஆனதுக்கப்புறம் அவன் கட்ட போகிற அந்த முதல் வீடு அப்படிங்கிறது அவனுடைய அம்மாவுக்காக இருக்கணும். அவங்க அம்மாவுக்காகவும் அப்பாவுக்காகவும் முதல்ல அந்த ட்ரீம் ஹவுஸை நான் பில்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவன் தனக்குள்ள பர்சனலாக ஒரு பிளட்ஜாகவும் ஒரு ஆசையாகவும் அதை வச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஆப்வியஸாக அவனோட ஒய்ஃப்காக ஒரு வீடு கட்டணும். அந்த வீட்டில் நான், என்னோட ஒய்ஃப், என்னோட குழந்தைங்க, அந்த வீடு ஃபுல் ஆஃப் லவ், ஃபுல் ஆஃப் வார்மாக மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. என் ஒய்ஃபை நான் கேர் பண்ணுவேன், என் குழந்தைங்கள ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்பாவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பையனுக்கு எக்கச்சக்க கனவுகள் இருக்குது. ஸோ அந்த கனவுகளை அதை நிறைவேற்றுறதுக்கான ஃபர்ஸ்ட் கேட்வே அப்படிங்கிறது தான் இந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டு. ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு எப்படி போகிறது, இந்த ஈவெண்ட்டுக்கு போனால் நம்ம ஆர்கிடெக்ட் ஆகிறதுக்கான என்ன மாதிரியான பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. ரொம்ப குழப்பத்தோடு இருக்கான். பையன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத அப்படி நாவலை கண்டினியூ பண்ணலாம். நம்ம ரெயின் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப தனியாக வளர்ந்த ஒரு சிங்கிள் பையன். அவனோட வீட்டுக்கு அவன் ஒரே ஒரு பையன் அப்படிங்கிறதால அவனை ரொம்ப ப்ரொடெக்டிவாக ரொம்ப பாசமாக வளர்த்துருக்காங்க. பட் இவன் வீட்டுக்குள்ளே எப்பவுமே லோன்லியாக தான் இருந்திருக்கான். ஸ்கூலை விட்டால் வீடை விட்டால் அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறது அப்படிங்கிறத தாண்டி அவனுக்குன்னு ரொம்ப பெரிய ஒரு கேங்கோ ஒரு பெரிய ஒரு சரௌண்டிங்கோ அவனுக்கு இருந்ததே கிடையாது. ஸோ பையனுக்கு அது எப்பவுமே ஒரு சின்ன இரிட்டேஷனை க்ரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் அவனோட ஃப்யூச்சரில் அவனோட ஒய்ஃப், அவனோட கிட்ஸ், அவனோட பேரண்ட்ஸுன்னு சொல்லி வீடு ஃபுல்லாக லாஃபிங் சவுண்டோட இருக்கணும். வீடு ஃபுல்லாக ஒரு வார்மான ஒரு ஃபீல் கொடுக்கணும். எனக்கு 2-3 குழந்தைங்க வேணும். முதல்ல ஒரு பையன், அப்புறம் ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் எது பிறந்தாலும் ஓகே, ட்வின்ஸு ட்ரிப்பிள்ஸ்ன்னு எது பிறந்தாலும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பையன் ரொம்பவே நிறைய கனவுகள் வச்சுருக்கான். அவனோட ஆர்கிடெக்ட் கனவுகள் நிறைவேறினா மட்டும்தான் இது எல்லாமே அவனுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பாக அவனால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால அவன் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டெப்புக்கு என்னெல்லாம் ரியாக்ட் பண்ணுறது, எப்படியெல்லாம் அதுக்கு ஒர்க் பண்ணுறது, எப்படியெல்லாம் அவனை தயார்படுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கான். இன்னும் 2 monthஸில் வரப்போகிற அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அவனை ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் கிராஜுவேட் ஆகி அவனால் ஆர்கிடெக்ட் ஆக முடியும். ஸோ பையன் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் ஆல்மோஸ்ட் அந்த ஓப்பன் ஹவுஸ்க்கான அந்த ஈவெண்ட்டும் வரப்போகுது.
போகுது. ஆல்மோஸ்ட் அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்கான அந்த டேவும் வருது. நம்ம பையன் அந்த லீஃப்லெட்டோட யூனிவர்சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகுறான். இதுதான் அவன் ட்ரீமோட கேட்வே அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக அந்த ட்ரீம்குள்ளே அவன் போக முடியாது. அந்த ட்ரீம் அப்படிங்கிறது அவனோட லைஃப் ஃபுல்லாக வரப்போகிறது அப்படிங்கிறதுனால ஒரு விஷயத்தையும் ரொம்ப அப்சர்விங்காக அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ஈவெண்ட்டில் அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பர்சன் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் அந்த ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் படிக்கணும், எப்படியெல்லாம் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் யூனிவர்சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா யூனிவர்சிட்டியை பற்றி நிறைய இவங்க அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு சின்ன லஞ்ச் பிரேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லஞ்ச் பிரேக் அப்புறமா ஒரு லென்த்தியான ஒரு செஷன் இருக்குது. ஸோ அந்த செஷனை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம பையன் அந்த யூனிவர்சிட்டியில் இருக்க ஒரு டெஸ்கில் உட்காந்துட்ருக்கா. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பெரிய டெஸ்க் இருக்குது. அந்த டெஸ்க்கு கீழே உட்காந்துருக்கான் பையன். அந்த லீஃப்லெட்டை கையில் வச்சுக்கிட்டு அவனோட ட்ரீம் என்னவோ அவள் அதை எழுதிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு பெரிய ஆர்கிடெக்ட் ஆவேன், எங்கள் அம்மாவுக்காக ஒரு வீடு கட்டுவேன், அதுக்கப்புறம் என் ஒய்ஃப்காக ஒரு வீடு கட்டுவேன், அதில் எனக்கு நிறைய குழந்தைங்க இருப்பாங்க, என் வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கூட இருக்காது, எப்பவுமே நான் ரொம்ப ஹாப்பியான ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பையன் அவனோட ட்ரீம்ஸ் எல்லாத்தையும் அந்த லீஃப்லெட்டில் எழுதி அவன் ட்ரீமை அவன் கொஞ்சம் ஷார்ப் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே சடனாக இவன் கூட ஸ்கூலில் படித்த ஒரு பையன் அவன் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவன் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த பையனுக்கு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இவன் ஒரு ப்ரொஃபஸரை மீட் பண்ணணும். அந்த ப்ரொஃபஸரை இவன் மீட் பண்ணுறதுக்கு இவனுக்கு தனியாக போக பயமாக இருக்குது. ஸோ இவன் அந்த இடத்துல சடனாக ரெயினை பார்த்து வாடா பையா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இவன் அவனை பிடிச்சி இழுக்க, நம்ம ரெயின் டேய் விடுறா, உயிரை வாங்காத, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வேற ஒரு செஷன் அட்டன் பண்ணணும், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி இவன் அவனை துரத்தி விட்டாலும் இவன் ரொம்ப ப்ளீஸியாக அப்படியே மூஞ்சி அப்படியே பாவமாக வச்சுக்கிட்டு கெஞ்சுற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். இப்படியெல்லாம் மூஞ்சி வச்சா நான் வந்துடுவேன் அப்படிங்கிறதுனால தான் என்னை ஏமாத்துறேன், சரி வந்து தொலை போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவனும் அங்கேருந்து கிளம்பி இந்த பையன் கூட அங்கேருந்து போகிறான். அதாவது சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 பேரும் போய்கிட்டு இருக்காங்க. ரெயினும் இவங்க 2 பேரும் போய்கிட்டே இருக்காங்க சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட. அந்த ப்ரொஃபஸர்கிட்ட இந்த பையன் அந்த ப்ரொஃபஸரை மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெயினுக்கு அப்போ தான் சடனாக ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இவன் எழுதிக்கிட்டு இருந்த லீஃப்லெட் அண்ட் இவனுடைய அந்த பென்சிலுக்கான அந்த பவுச் செட், அதே மாதிரி சில பிலாங்கிங்ஸையும் அவன் அந்த டேபிளே வச்சுட்டு வந்த விஷயம் அப்போ தான் ஞாபகம் வருது. ஆப்வியஸாக இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருந்துன்னா எடுத்துகிட்டு போய் ட்ராஷ் கேனில் யாராவது போட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால இவனுக்கு முதல்ல கிடைச்ச அந்த லீஃப்லெட்டை தூக்கி போட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசையால் திரும்பி குடுகுடுன்னு ஓடி வந்து யாராவது அதை ட்ராஷ் கேனில் போடுறதுக்கு முன்னாடி அதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஃப்ரெண்ட் பேசிக்கிட்டு இருக்க அந்த கேப்பில் நம்ம பையன் வேகமாக அங்கேருந்து ஓடி வரான். இவன் அங்கேருந்து ஓடி வர அந்த டேபிள் கிட்டே இவன் வச்சுட்டு போன எல்லா திங்ஸும் அங்கேயே அப்படியே அசையாமல் இருக்குது. நம்ம ரெயின் அங்கேருந்து வேகமாக ஓடி வந்தவன் அந்த டேபிளில் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. யாரும் அதை கொண்டு போய் ட்ராஷ் கேனில் போடலாம் அப்படின்னோடனே பையனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. சரி இப்போ ஓட வேணாம், நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி பையன் கொஞ்சம் ஸ்லோவாகி நடந்து வர ஆரம்பிக்கும் போது இவன் ஸ்லோவாக வாக் பண்ணி அந்த டேபிள் கிட்ட ரீச் ஆகிற அந்த டைம் டியூரேஷனுக்குள்ள அந்த டேபிளை கிராஸ் பண்ணி ஒரு 4th இயர் ஸ்டூடெண்ட் போய்கிட்டு இருக்காரு. அவன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹி லுக்ஸ் லைக் அ ரகட், ரொம்ப ரகடாக இருக்கான். பார்க்குறதுக்கு ஒரு ரவுடி பையன் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு ஒரு ஒயிட்டிஷான ஒரு ஸ்கின், அவனோட ஐஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் ஐஸ் இருக்குது. அவனுடைய ஹேர் பயங்கர லாங்கான ஹேர். அந்த லாங் ஹேரை அவன் ஃபோல்ட் பண்ணி போனி டெயில் போட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் போட்டிருக்க ஷர்ட் ஒரு பிளெயின் ஒயிட் ஷர்ட். அவன் ஸ்லீவ்ஸ் எல்லாம் ஃபோல்ட் ஆகிருக்கு. அவன் போட்டிருக்க ஷர்ட் அவனோட உடம்புல இன்னொரு ஒரு ஸ்கின் மாதிரி ஃபீட் ஆகிருக்கு. அவ்வளோ ஃபிட்டாக போட்டிருக்கான். அவனோட பாடி அவ்வளோ ஃபிகரண்ட்டாக, அவன் ரொம்ப நல்லா வைப்ரண்ட்டாக தெரிய ஆரம்பிக்குது. அவனுடைய பேக்கில் இருக்க அவனோட பேக் போன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஒயிட் ஷர்ட்டில் அவ்வளோ விசிபிளாக அவ்வளோ வைப்ரண்ட்டாக எல்லாருக்குமே தெரியுது. அவ்வளோ ஃபிட்டாக இருக்கான் அவன் பார்க்குறதுக்கு. அவன் ஃபோல்ட் பண்ணியிருக்க அந்த ஸ்லீவ்ஸ் கிட்ட இருக்க அவனுடைய ஹேண்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப மஸ்குலர்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவனோட கையில் இருக்க அந்த நரம்பெல்லாம் அப்படியே பயங்கரமாக வைப்ரண்ட்டாக தெரியுது. அவ்வளோ ஃபிட் அண்ட் மஸ்குலராக இருக்கான் அந்த பையன் பார்க்குறதுக்கு. அவன் போட்டிருக்கிறது ஒரு பிளாக் டோன்டு ஜீன். அந்த ஜீனுமே பார்த்திங்கன்னா அவன் ஸ்கின்னோட இன்னொரு ஸ்கின் மாதிரி அவ்வளோ ஃபிட் அண்ட் டைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கு. அவனோட பட்டெல்லாம் அவ்வளோ ஃபிகரண்ட்டாக எல்லாருக்குமே தெரியுது. அவனை பார்க்கும்போது சுற்றி இருக்க பொண்ணுங்கள்லாம் ஸ்க்ரீம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓ மை காட், பையூன்னு சொல்லி எல்லாருமே கதறி
கதன்னு கதறிக்கிட்டு இருக்காங்க. இவன் அப்படி க்ராஸ் பண்ணி போக அந்த பொண்ணுங்கள்லாம் கத்த இவனுடைய அந்த ப்ரௌன் கலர் ஐஸு, ரொம்ப சாஃப்டான ரோஸ் கலர் லிப்ஸு, அவனோட அந்த ரகர்டான அந்த லுக்கு, அவன் போட்டிருக்க அந்த ஃபோல்டடான போனி டைல், அந்த ஒயிட் ஷர்ட், பிளாக் ஜீன், ஃபோல்டடான அந்த ஸ்லீவ், அவன் போட்டிருக்க அந்த சாக்கர்னு சொல்லி எல்லாமே வேற லெவலில் அவனை ஒரு கெத்தாக காமிக்குது. அவன் ஷோல்டரில் ஒரு சின்ன பேக்கும் ஹோல்ட் பண்ணியிருக்கான். அந்த பேக்கில் கூடவே நிறைய இன்ஸ்ட்ருமெண்டல்ஸ் இருக்குது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வைப்ரண்ட்டாக வெளியில் தெரிகிற மாதிரியும் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கும்போதே ஆப்வியஸாக தெரியுது அவன் ஒரு ஆர்கிடெக்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது. ஆர்கிடெக்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதோட சேர்த்து அவன் 4th இயரில் இதே காலேஜில் படிச்சுட்ருக்க ஒரு சீனியர் பையன் அப்படிங்கிறதும் நம்ம ரெயினுக்கு நல்லாவே தெரியுது. சடனாக அவனோட சைட்டில் அந்த டேபிள் மேலே இருந்த லீஃப்லெட், அந்த லீஃப்லெட்டில் எழுதி வச்சுருந்த ரொம்ப பெரிய ஆசைகளான, நான் ரொம்ப பெரிய ஒரு ஆர்கிடெக்ட் ஆவேன், எங்கள் அம்மாவுக்கு வீடு கட்டுவேன், என் ஒய்ஃபுக்கு நான் ஒரு வீடு கட்டுவேன், எனக்கு அதில் வீடு ஃபுல்லாக குழந்தைங்க இருக்கணும், என்னோடய வீடு ஃபுல்லாக சந்தோஷமான சிரிப்பாக தான் இருக்கணும், ஒரு சின்ன நெகட்டிவ் எனர்ஜி கூட என் வீட்டுக்குள்ள நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருந்த அந்த அரைகுறையாக தெரியாத அந்த ஹேண்ட் ரைட்டிங் இருக்க அந்த லீஃப்லெட்டும் கூடவே அது மேலே கடந்த 2-3 பென்சில்ஸும் ஒரு பவுச்சும் இன்னும் சில பல பிலாங்கிங்ஸும் அந்த இடத்துல இருக்குது. இதெல்லாத்தையும் பார்த்து அந்த சீனியர் பையன் சடனாக அந்த டேபிள் கிட்ட ஸ்டாப் ஆகி இவன் அந்த டேபிள் கிட்ட உட்காராம அங்கே நின்றுக்கிட்டே அந்த லீஃப்லெட்டில் இவன் அவனுடைய பேக்ல இருந்து ஒரு பென் எடுத்து அவன் சம்திங் ஏதோ எழுதுறான். எழுதிட்டு அவனோட பேக், அதாவது அவன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னல அந்த பிளாக் கலர் பேக், அந்த பிளாக் கலர் பேக்ல இருந்து ஒரு சின்ன ட்ரையாங்கிள் மாதிரியான ஒரு இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த ஜாமெட்ரிக்கல் பாக்ஸில் சில இதெல்லாம் இருக்குல்ல, ப்ரொடெக்டர், காம்பஸ், அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரையாங்குலர் ஒன்று எடுத்து அது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. அதாவது நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது அந்த ஜாமெட்ரிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு பாக்ஸில் வரும். பட் ஆர்கிடெக்ட் அப்படிங்கும்போது ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா எல்லாமே. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொடெக்டரை ஒன்று எடுத்து, ஒரு ட்ரையாங்குலர் ப்ரொடெக்டர் ஒன்று எடுத்து அந்த லீஃப்லெட் மேலே வச்சுட்டு அந்த பர்சன் அதை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இவன் அங்கேருந்து கடந்து போய்கிட்டு இருக்கான். நம்ம ரெயினுக்கு அந்த பர்சனை ஃபர்ஸ்ட் டைம் அவன் பார்க்கும்போது அவனோட ஹார்ட் ரொம்ப வேகமாக பீட் பண்ண ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி யாரை பார்க்கும்போதும் ரெயினோட ஹார்ட் அவ்வளோ ஹெவியாக பீட் பண்ணதே கிடையாது. ரெயின் ஸ்கூல் டேஸ்லேருந்தே அவனுக்கு ஒரு கேர்ள் மேலே க்ரஷ் இருந்திருக்கு. அந்த க்ரஷ் பார்த்திங்கன்னா அவள் பக்கத்தில் வரும்போது மட்டும்தான் அவனோட ஹார்ட் அவ்வளோ ஹெவியாக பீட் பண்ணும். பட் இந்த பையன், அவனுக்கும் இவனுக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும், அங்கேயே அவ்வளோ ஹெவியாக பீட் பண்ணுது. 2 பேரோட ஃபேஸையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேராக அவங்க பார்த்துக்கவே இல்லை. ரெயின் இது வரைக்கும் அந்த சீனியர் பையனை பின்னாடி இருந்தால் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த லீஃப்லெட் கிட்ட இவன் எழுதினது, அந்த ப்ரொடெக்டர் அது மேலே வச்சதுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் இவன் பார்த்துருக்கானே தவிர அந்த சீனியரோட ஃபேஸ் அவன் பார்க்கவே இல்லை. பட் அது பார்க்காமலே அவனுக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, ஒரு நர்வஸ்னஸ், அவனோட ஹார்ட் அவ்வளோ ஹெவியாக பீட் பண்ணுது. அப்படிங்கும்போது அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறான். அப்படி அந்த சீனியர் அதில் என்ன எழுதியிருப்பான், அவன் எதுக்காக அந்த ப்ரொடெக்டர் அது மேலே வச்சுட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கியூரியாசிட்டி க்ரியேட் ஆகுது. அந்த கியூரியாசிட்டியில் நம்ம பையன் ரெயின் அந்த சீனியர் அங்கேருந்து க்ராஸ் பண்ணி போனதுக்கப்புறமா வேகமாக அந்த லிஃப்ட்லர் கிட்ட வந்து அவன் என்ன எழுதியிருப்பான், எதுக்காக இந்த ப்ரொடெக்டரை இது மேலே வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப ஹெவியான ஒரு ப்ரீத்தோடு வந்து எட்டி பார்க்குறான். அதில் என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்ம் வெல்கம் டு திஸ் யூனிவர்சிட்டி அண்ட் ஆல் த பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி இவனை வெல்கம் பண்ணுற மாதிரி நிறைய ஹோப்ஃபுல்லான வேர்ட்ஸை எழுதி கூடவே ஒரு பெண்ணும் அந்த ப்ரொடெக்டரையும் அதுக்கு மேலே வச்சுருக்கான். இது என்னுடைய வெல்கம் கிஃப்ட், நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த யூனிவர்சிட்டியில் உனக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும், நீ நினச்ச மாதிரி நீ சீக்கிரமாக ஒரு வீடும் கட்டிடுவ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்டாக அந்த சீனியர் இவனுக்கு அவ்வளோ ஹோப்ஃபுல்லான வேர்ட்ஸை எழுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. யூனிவர்சிட்டிக்குள்ள வரும்போது பையன் ரொம்ப குழப்பத்தோட உள்ளவன் தான். எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் நினச்ச மாதிரி நான் ஆர்கிடெக்ட் ஆகிடுவேனா, எங்கள் அம்மாவுக்கு என்னால் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்ச நம்ம பையனுக்கு இந்த சீனியருடைய அந்த ஹோப்ஃபுல்லான வேர்ட்ஸ் லிட்டரலி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேஸை க்ரியேட் பண்ண ஆரம்பிக்குது. நார்மலி யூனிவர்சிட்டிக்குள்ளே போகும்போது நிறைய டவுட்ஸோடு வந்த பையன் தான் நம்ம பையன். உண்மையாகவே ப்ரொஃபஸர்ஸை பார்க்கணும், மென்டர்ஸை பார்க்கணும், என்ன மாதிரி எஜுகேஷன் கொடுப்பாங்க, டிபார்ட்மெண்ட் வைஸ் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் இது எல்லாத்தையும் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்தான். யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்துமே கூட அவனுக்கு பெரிய ஹோப்பே கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு செஷன் வேறு அட்டென்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அது எப்படி இருக்க போகுதோன்னு தெரியலன்னு சொல்லி அவன் ரொம்ப குழப்பத்தோடு இருப்பான். அந்த லஞ்ச் பிரேக்கில் கூட ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட்டில் யாராவது ப்ரொஃபஸரை மீட் பண்ணி பேசலாமான்னு கூட பையன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பிகாஸ் அவனுக்கு அந்தளவுக்கு ஹோப்பே கிடையல. ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்காது, அது ரொம்ப டஃப் அப்படிங்கிறது பையனுக்கு நல்லா தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் யோசிச்சு ரொம்ப குழப்பத்தோடு இருந்த நம்ம பையனுக்கு யாருன்னே தெரியாது, அவனை பூஸ்ட் பண்ணுற மாதிரி அவனுக்கு நிறைய ஹோப் கொடுக்குற மாதிரி
சீக்கிரமாகவே உன் கனவு நிறைவேற போகுது, உன்னோட ஆசை என்னவோ அது எல்லாமே சீக்கிரம் நடக்கும், ஆல் த பெஸ்ட் அண்ட் வார்ம் வெல்கம் அப்படின்னு சொல்லி அவன் எழுதி வச்சுட்டு போன அந்த வேர்ட்ஸ் அவனை ரொம்பவே பூஸ்டப் பண்ணுது. நான் கண்டிப்பாக எப்படியாவது ட்ரை பண்ணி இந்த காலேஜில் சீட்டு வாங்கியே தீருவேன், நான் ஆர்கிடெக்ட் ஆகியே தீருவேன், எனக்கு ஒரு பெரிய ஹோப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப தூரத்தில் இருந்து அவனோட ஃபேஸை பார்க்காமலேயே அவனுக்கு தேங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுக்கு இந்த ஃபீல் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. லிட்டரலி இதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு கேர்ள் மேலே க்ரஷ் இருந்திருக்கு. அந்த க்ரஷ்ஷை தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், பக்கத்தில் வந்து எப்பயாவது ஹார்ட் ரொம்ப வேகமாக பீட் பண்ணும். அதை தாண்டி அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிற கூட நம்ம பையனுக்கு தைரியம் கிடையாது, சரியான பயந்தாங்கொல்லி பையன்தான். என்ன கொஞ்சம் ஓவராக பேசுவான், வாயை விட்டு எங்கேயாவது அடி வாங்குவான், இந்த மாதிரி சில்லியான விஷயங்கள் பண்ணுவானே தவிர சீரியஸாக எதையுமே ட்ரை பண்ண மாட்டான். பட் இப்போது இவனுக்கு இந்த சீனியர் பையனை பார்க்காமலே ஹார்ட் ரொம்ப வேகமாக பீட் பண்ணுது. இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு ஃபீலை அது க்ரியேட் பண்ணுது. அப்படிங்கும்போது பையனுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. யாராக இருக்கும் அந்த சீனியர் பையன், அவனை பார்க்கும்போது ஏன் எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, ஏன் ஒரு பெரிய ஹோப் கிடைச்ச மாதிரி இருக்குது, என் ஹார்ட் வேறு எக்கச்சக்கமாக பீட் பண்ணுது, என் காலெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நடுங்கிற மாதிரி இருக்குது, இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு ஃபீல் எனக்கு வந்ததே இல்லை, ஒருவேளை எனக்கு ஃபீவர் அடிக்குதோ அப்படின்னு சொல்லி பையன் எக்கச்சக்கமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அண்ட் இப்படியே அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டும் முடிய போகுது. அண்ட் நம்ம பையன் அந்த லீஃப்லெட், அந்த ப்ரொடெக்டர், அந்த பென், அவன் எழுதிட்டு போன அந்த வேர்ட்ஸ், அந்த லெட்டர்ஸ் கூட அவ்வளோ கிளியராக இருக்குது, ஒரு ஷார்ப்பான ஹேண்ட் ரைட்டிங் இருக்குது, அவ்வளோ கிளியராக அவன் என்ன சொல்ல வந்திருக்கானோ ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸில் ரொம்ப நீட் அண்ட் எலகண்ட்டாக எழுதி வச்சுட்டு போயிருக்கான். ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரு ஹோப்பே போதும், நான் யூனிவர்சிட்டியில் எப்படியாவது பிளேஸ்மெண்ட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பையன் ரெயினுக்கு அந்த சீனியர் பையன் பையுவை பார்க்கும்போது அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவனோட பேரும் அவன் ஒரு ஆர்கிடெக்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான். கண்டிப்பாக இவன் ஒரு சீனியர் அப்படிங்கிறதும் அவனுக்கு நல்லா தெரியுது. நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல நான் பிளேஸ்மெண்ட் ஆவேன், ஐ கேன் டூ இட் அப்படின்னு சொல்லி பையன் அவனுக்குள்ளேயே பயங்கரமாக ஒரு பிளட்ஜெல்லாம் எடுத்துக்கிறான். ரொம்ப ஹெவியாக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், இன்னும் 2 months டைம் இருக்குது, இந்த 2 monthக்குள்ளே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படியாவது நான் ஆர்கிடெக்டான பிளேஸ்மெண்ட்டை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி பையன் அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு இவனோட வீட்டுக்குள்ளே போகிறான். பையன் நான் கண்டிப்பாக எப்படியாவது நான் ஆர்கிடெக்ட் ஆவேன், என் ட்ரீமை நான் நிச்சயமாக ஃபுல்ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆசையோட ஒரு ஹோப்போடையும் அவனோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறான். அண்ட் ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஈவெண்ட் இருக்கும், இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கான்வர்சேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பையன் அதை கூட அட்டென்ட் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எப்படியாவது இதே யூனிவர்சிட்டிக்குள்ளே பிளேஸ்மெண்ட் ஆகியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவன் லாஸ்ட்டாக நடக்கப்புறம் அந்த ஈவெண்ட்டை கூட அட்டென்ட் பண்ணாமல் பையன் அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு போய் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறான். அண்ட் இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, பையன் ஒரு ரெயினும் எப்படி மீட் பண்ணாங்க, அவங்க மீட் பண்ணி அவங்க எப்படி லவ் பண்ணாங்க, அந்த லவ் எப்படி சக்ஸஸ் ஆச்சு, அந்த லவ்வில் என்னெல்லாம் கமோஷன்ஸ் இருந்துச்சு, 2 பேருக்கு நடுவில் என்ன கான்ட்ரவர்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆச்சு அப்படிங்கிறத ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஐ ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி, லவ் யூ ஆல், சியர்ஸ், பாய் அண்ட் டேக் கேர். ஏதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனல் இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அகைன் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. பாய் ஜலகுட்டி.